ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு லிட்டில்ஸ் கிச்சன். இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னு பார்த்தீங்கன்னா உளுந்த வடை தான் செய்ய போறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என் சேனலை புதுசா பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ள போலாம். நான் ஆல்ரெடி உளுந்த ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் 400 கிராம் உளுந்து எடுத்து ஊற வச்சிருக்கேன். நல்லா ஊறிடுச்சு. நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ நம்ம இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நான் மிக்சி ஜார் போட்டுக்கிறேன். நம்ம தண்ணியே ஊற்றாம தான் அரைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக அரைச்சிக்கிட்டே இருக்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சு மட்டும் விடுங்க. இப்போ நான் இதை அரைச்சிட்டு காட்டுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தான் அரைக்க போகிறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சு தான் அரைக்கணும். இப்போ நம்ம ஒரு ஜார் அரைச்சிக்கிட்டாச்சு. பாருங்க, இவ்வளோ சாஃப்டாக நல்லா அரைச்சி எடுத்துக்கிறணும். இப்போ நம்ம இதில் வலிச்சு எடுத்து வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். நான் உளுந்த மாவு நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த பதத்துக்கு தான் அரைச்சி எடுத்துக்கிறணும். நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் என்னென்ன பொருள்லாம் சேர்த்துக்கலான்னு வாங்க பார்க்கலாம். நான் பேன் அடுப்பில் காய வச்சு எண்ணெயும் ஊற்றிட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு நம்ம வடையை போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். நான் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து குட்டி குட்டியாக நறுக்கி வச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். 3 பச்சை மிளகாய் எடுத்து அதையும் நறுக்கி வச்சிருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்திருக்கிறேன். இப்போ நம்ம இதை மாவுல போட்டுக்கலாம். இதில் நான் மிளகு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம மொறுன்னு வர்றதுக்காக நான் தோசை மாவு இவ்வளோ அளவு எடுத்திருக்கிறேன். இது இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. நல்லா கிறிஸ்பியாக மொறுன்னு வரும். இப்போ நம்ம இதை மிக்ஸ் பண்ணிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். தண்ணியில் கை நினைச்சுக்கோங்க. நினைச்சிட்டு நல்லா வெந்துக்கிட்டே வருது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதை பரட்டி விட்டுக்கலாம். இதையும் பரட்டி விட்டுக்கலாம். நல்லா கோல்டன் கலர் வந்தோடனே நம்ம எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். எங்கள் வீட்டில் இப்படி தான் செய்வாங்க. அடுத்த ரவுண்டு வடை வெந்துட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வெந்த பிறகு எடுத்துட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். நமக்கு இப்போ சுவையான மொறுன்னு மெது வடை ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஹோம்மேட் மெது வடை வீட்டிலே நம்ம செஞ்சது. நீங்கள் எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன்.